ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் லாரா டைம்ஸ். இப்போ எல்லா இடங்கள்லையுமே இந்த ஃப்ரிட்ஜ் வெடிக்கிறது, தீப்பிடிக்கிறது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருக்கு. ஃப்ரிட்ஜ் வெடிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமா? அப்போ இந்த ஃப்ரிட்ஜ் வெடிக்காம இருக்க என்னென்ன பண்ணலாம்? அத தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள்? அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆல்ங்கிறத பிரஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஃப்ரிட்ஜ் ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டு ஒரு காத்தோட்டம் உள்ள இடத்துல வைக்கணும். ஒரு கதவு, ஜன்னல் அந்த பக்கமா இருக்க மாரி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பிளேஸ்ல கொஞ்சம் வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடு வந்து செவுத்துல ஒட்டுன மாதிரி இருக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜை சுத்தியும் ஃபுல்லா கவர் பண்ணி இருக்க மாரி வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜோட பேக் சைடுல ஒரு 2 1/2 இன்ச் கேப் இருக்கிற மாரி தான் ஃப்ரிட்ஜ் பேக் சைடு இருக்கணும். சைடுல 2 சைடுமே ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து கேப் இருக்க மாரி தான் நீங்க ஃப்ரிட்ஜ வந்து பிளேஸ் பண்ணணும். அடைச்சு அந்த ஒரு காத்தோட்டம் இல்லாம, அந்த ஹீட் வெளிய போகாம, அந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க வந்து ஃப்ரிட்ஜ வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடுல கம்ப்ரசர் இருக்கும். அந்த கம்ப்ரசர் அது ஒரு சிலிண்டர் ஷேப்ல இருக்கும். இதுல தான் வந்து கேஸ் ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க. பழைய மாடல் ஃப்ரிட்ஜ்லலாம் பார்த்தீங்கன்னா, இருக்கிற கேஸ் வந்து ஃப்ளேமபிள் கிடையாது. இப்ப நியூ மாடல் ஃப்ரிட்ஜ்ல வர கம்ப்ரசர்ல இருக்க கேஸ் வந்து எளிதில வந்து தீப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓவர் ஹீட் ஆச்சு, நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஓவர் ஒர்க் அதிகமா லோடு அதிகமா குடுத்துட்டோம், ஹீட் ஆச்சு அப்டின்னா, அந்த கேஸ் வந்து தீப்பிடிக்கிறதுக்கான சான்ஸ் நெறைய இருக்கு. இந்த கம்ப்ரசர்ல இருந்து வெளிய வர கேஸ் வந்து நம்மளுக்கு மயக்கத்த ஏற்படுத்தும். இந்த கம்ப்ரசர்ல இருந்து கேஸ் ஏதாவது லீக்கேஜ் ஆச்சு அப்டின்னா, நம்மளுக்கு எந்த ஸ்மெல்லுமே வராது. ஸ்மெல் வராது. ஆனா வந்து இத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்டின்னா, ஆ ஃப்ரிட்ஜ்ல வந்து கூலிங் வந்து கொறஞ்சிரும். ஃப்ரிட்ஜ்ல வந்து கூலிங் கொறஞ்சிரும். ஒரு சில நேரம். இல்லாட்டி வந்து ஐஸ் ரொம்ப ஃப்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல வந்து நம்ம இந்த கம்ப்ரசர்ல கேஸ் லீக் ஆகுது அப்டிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். 4 பாயிண்ட் வரைக்கும் தான் வைக்கணும். 4 பாயிண்ட்டுக்கு மேல வைக்கும்போது கம்ப்ரசர் ஓவர் ஹீட் ஆகி வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மேல இந்த ட்ரே வந்து வச்சிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் வந்து எக்ஸஸ் வாட்டர் அந்த நம்ம ஃப்ரிட்ஜ்ல இருந்து வர்ற தண்ணி எல்லாம் வந்து இதுல தேங்கி இருக்கும். இது வந்து இந்த கம்ப்ரசர்ல வர்ற ஹீட்டுனாலயே வந்து ஆட்டோமேட்டிக்காவே எவாப்பரேட் ஆயிரும். நம்ம அப்பப்ப எடுத்து இந்த பாக்ஸ வந்து கிளீன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் இருக்கிறதோட சேஃப் நம்மளுக்கு என்னன்னா, கம்ப்ரசரோட ஹீட்டையும் இது வந்து குறைக்கும். அடுத்தது முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும்னா, ஸ்டெபிலைசர் வந்து ஃப்ரிட்ஜுக்கு கண்டிப்பா வைக்கணும். எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்னா இருந்தாலுமே வந்து இன்பில்ட்டா வந்து ஸ்டெபிலைசர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க நியூ மாடல்லலாம். அது வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சேஃப்டியா இருக்காது. அப்பதான் வந்து வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்னால நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து எந்த ப்ராப்ளம் வராம நம்ம வந்து தடுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரீசர்ல போட்டு வச்சிருப்போம். ரொம்ப நாளைக்கு வந்து அந்த கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில்லாம் அப்படி ஃப்ரீசர்ல போட்டு வைக்கக்கூடாது. அதுல இருக்க கேஸ் வந்து என்ன ஆகும்னா, ஓவர் கூலிங்னால வெடிச்சு, அதனாலயும் வந்து ஃப்ரிட்ஜ் வெடிக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் சான்சஸ் இருக்கு. ஃப்ரிட்ஜ் டோர் முன்னாடி ஒரு ரப்பர் மேட் போட்டுக்கிறது வந்து நம்மளுக்கு சேஃபு. ஏதாவது எர்த் அடிக்குது அந்த மாதிரி இருக்க சமயத்துல வந்து நம்மளுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஃப்ரிட்ஜோட பிளக் பாயிண்ட்ட நம்ம எப்பவுமே வந்து எர்த் பாயிண்ட் குடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அந்த ஸ்விட்ச் போர்ட்ல வந்து கனெக்ட் பண்றது வந்து நல்லது. அப்பதான் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகுது, ஷார்டேஜ் ஆகுது அப்டின்னா டக்குன்னு ட்ரிப்பர் வந்து இறங்கிரும். மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பா ஃப்ரிட்ஜ கிளீன் பண்ணணும். இன்கேஸ் நீங்க ஊருக்கு எங்கேயா போறீங்க, வெளியூர் போறீங்க, ஒரு 1 வீக் போகுறோம் அப்டின்னா, ஃப்ரிட்ஜ வந்து ஆஃப் பண்ணிட்டு, ஃப்ரிட்ஜ ஓப்பன் பண்ணி வச்சிரணும். உள்ள இருக்க திங்ஸ் எல்லாம் வெளிய எடுத்துறணும். இப்ப நீங்க ஃப்ரிட்ஜ ஆஃப் பண்ணிட்டு அப்டியே க்ளோஸ் பண்ணி வச்சீங்க அப்டின்னா, ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். ஃப்ரிட்ஜுக்கு மெயினே அந்த கம்ப்ரசர் தான். நம்ம ஒன்ஸ் கம்ப்ரசர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்டின்னா, ஃப்ரிட்ஜே வந்து புது ஃப்ரிட்ஜ் மாரி ஆயிரும். 2வது தடவ கம்ப்ரசர் வந்து சேஞ்ச் பண்ற மாரி வந்தது அப்டின்னா, நீங்க ஃப்ரிட்ஜையே வந்து மாத்தி தான் ஆகணும். இந்த மாரி சேஃப்டி மெஷர்மென்ட்ஸ் எல்லாம் பண்ணோம் அப்டின்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் தீப்பிடிக்கிறது, ஃப்ரிட்ஜ் ஆக்சிடென்ட்ஸ்ல இருந்து தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன். அடுத்த வீடியோல உங்கள மீட் பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.